ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஃப் அண்ட் கோல்டுக்கு ஒரு ஹோம் ரெமிடிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெமிடி எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தது. எங்கள் அக்கா அடிக்கடி சொல்லுவாங்க இதுதான் வந்து யூஸ் பண்ண சொல்லி. அதனால் எப்போ வந்து காஃப் கோல்டு வந்தாலே நான் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவேன். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கற்பூரவள்ளி இலை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு, வெத்தலை கிடச்சிது அப்படின்னா நம்ம வெத்தலையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெத்தலை எடுத்துகிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள். மிளகு நல்லா வந்து இடிக்கல்ல போட்டு நான் இடிச்சுக்கிறேன். 1-2 வந்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா ஜூஸியெல்லாம் இறங்கும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இடித்து வச்சுருந்தோம்ல அந்த மிளகு சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வெத்தலை இலை, கற்பூரவள்ளி இலை ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஒரு டம்ளர் தண்ணி 1/2 டம்ளராக வர வரையும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இப்போ நம்மளோட அந்த கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் லைட்டாக வார்ம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹனி ஆட் பண்ணி கொடுக்கலாம். நம்மளுமே எடுத்துக்கலாம். இது நான் இப்போ தர்ஷனுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் ஹனி ஆட் பண்ணிவிட்டு அவனுக்கு கொடுக்க போகிறேன். இதே ஹர்ஷனுக்கும் கொடுத்துருவேன். நாங்களும் குடிச்சிருவோம். ஸோ இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா மார்னிங் குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா, எங்கள் அம்மா இதை தான் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெமிடியை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஹர்ஷன், தர்ஷன் 2 பேருக்குமே காஃபோ இல்லை கோல்டோ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா இந்த கஷாயம் போட ஆரம்பிச்சிடுவேன். போட்டுட்டு மார்னிங் கொடுத்துருவேன். மார்னிங் ஈவினிங் 2 வேளையுமே கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து காஃப் அண்ட் கோல்டுக்கு நான் வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு இதை தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.